நம்ம இந்தியாலேயே ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் ஆட்டோமோட்டருக்குன்னு தனியா ஒரு ஹைப்பர் மார்ட், அதுவும் நம்ம திருச்சியில ஓபன் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, 100 இயர்ஸ் மோஸ்ட் ட்ரஸ்டபிள் பிராண்டான நம்ம ஜெயராஜ் குரூப் தான் இப்போ இந்த ஜெயராஜ் ஆட்டோமார்ட்டை நம்ம திருச்சி டு மதுரை ஹைவே பஞ்சப்பூர்ல ஓபன் பண்ணியிருக்காங்க. இங்க கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ், கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸோட ஸ்பேர் பார்ட்ஸ்னு எல்லாமே ஒரே இடத்துல வாங்குறதுக்காகவே ரொம்பவே கிராண்டா இந்த ஹைப்பர் மார்ட்டை ஓபன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்கவே உங்களுக்கு ஒர்க் ஷாப்ஸ், கன்சல்டன்சி, இன்சூரன்ஸ், வெஹிக்கிள் பர்ச்சேஸ், டிக்கெட்ஸ், கஃபே, சப்போஸ் உங்களுக்கு ஃபீல்ட் சர்வீஸ் வேணும் இல்ல ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணணும்னா அது கூட அவைலபிளா இருக்கு. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாராச்சும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஒர்க் பண்றாங்க, இல்ல பேக்கோ, எக்ஸ்கவேட்டரி, லாரி, பஸ், குட்டியானன் இப்படி எது வச்சிருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படியே மறக்காம இந்த டிக்கர்ஸ் கஃபே வந்து சாப்பிட்டுட்டு கேம் விளையாடுற எக்ஸ்பீரியன்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. லொகேஷன் அண்ட் கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணிக்கோங்க.